அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் டு சேனல் ஷாத் தமிழ். நாங்கள் எங்கே போயிருந்தோம்? கடலூர் ஓட்டிங்க வந்து மணிக்கூடையில் வந்து நாங்கள் ஒரு கடைக்கு போயிருந்தோம். அங்கே வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து நாங்கள் வாங்க போயிருந்தோம். அங்கே வந்து என்ன பண்ணியிருந்தோம், ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து ரைஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து வெஜிடபிள்ஸை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டாரு. அந்த ரோஸ்ட்டில் என்ன பண்ணார்னா, ஃபஸ்ட்டு என்னென்ன வெஜிடபிள்ஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கேப்சிகம், அப்புறம் வந்து காலிஃப்ளவர் காலிஃப்ளவர், அப்புறம் வந்து கேரட். இந்த மூணுத்தையும் வந்து நல்லா பண்ணிக்கிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் ரைஸ் போட்டுடுறோம். கொஞ்சோண்டு ஒரு லைட்டாக இந்த ரைஸ் போட்டுக்கிட்டு நல்லா கிண்டினார். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ரைஸ் எடுத்து போட்டார். கொஞ்சம் இன்னொரு ஸ்பூனும் எடுத்து போட்டுக்கிட்டாரு அவர். அப்புறம் நல்லா கர கிண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கரன்னு கிண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு இவர் இந்த லாஸ்ட் வரைக்கும் கிண்டுவார்னு நினைக்கிறேன். தெரிஞ்சுக்கல, கடன்னு கிண்டிக்கிட்டே இருக்கார். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது சொல்லப்போனால். நல்லா கிண்டிக்கினே இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டார். இப்போ வந்து ஏதோ இது எடுத்து போட்டார், சால்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், சால்ட் எடுத்து போட்டார். வச்சுருந்து கேப்சிகம், அப்புறம் வந்து மலை சாலர் ஏதோ ஒன்று தெரில, ஆனால் செம்மையை தூணாருங்க. நம்ம கடன்னு எடுத்து தூக்கிட்டாருங்க. ஏதோ மழை பெய்யுது கடன்னு சாப்பாடு மேலே மழை பெய்யுது போல். ஆனால் கடன்னு தூக்கிட்டார். அப்படியே தூக்கி விட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டாரு. அப்படியே கடன்னு அப்படி கடன்னு இவர் ஆட்டிகிட்டே தான் இருக்காரு. இவருக்கு 1 மணி நேரம் அதிலே போயிடுங்க வீடியோ. அப்புறம் சாஸ் ஊற்றிக்கிட்டார், கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கிண்டிக்கிட்டார். இவர் கிண்டுறதான் வேலை நினைக்கிறேன் தெரிஞ்சு இந்த வருஷத்தில். அப்புறம் வந்து சிக்கன், நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம், அதிலே சிக்கன் போட்டு நல்லா கடன்னு கலக்கிட்டு அப்படியே கலக்கிட்டே இருந்தார். கலக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடுவில் ஆக்கிட்டார். கொஞ்சம் நல்லா கலக்கிட்டார். எனக்கு இப்போ எடுத்து போட்டோன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அப்படியே எடுத்து கொடுத்து போட்டார். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 2 ஆர்டர் பண்ணியிருந்தோம். 2த்திலும் கொஞ்சம் போட்டு கொடுத்தாரு. கொஞ்சம் நல்லா போட்டு கொடுத்தாரு. ஃபுல்லாக தான் இருந்துச்சு. நல்லா சுட அப்படியே எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பவுலுக்கு மாற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து என் தம்பி தான் ட்ரை பண்ணான். நல்லா சூடாக இருந்துச்சு. அப்புறம் வந்து சூப்பராக இருக்குன்னு சொன்னான் என் தம்பி. அதனால் மொத்தமாக 4 சாஸ் கொடுத்துருந்தாங்க பாக்கெட். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.